ஹே ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம். இன்றைக்கி நாம் கார்லிக் சிக்கன் ரோஸ்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். திடீர்னு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். எதுக்குன்னா இதில் பூண்டு அதிகமாக சேர்க்கறதுனால மனமும் சுவையும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். இப்போ அந்த கார்லிக் சிக்கன் ரோஸ்ட் எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மனம் நல்லாயிருக்கும். ஒரு அரை எலுமிச்சப்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சிடணும். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு கொஞ்சம் பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிடலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாம். இப்போ அந்த தனியா எல்லாம் அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம தொளி நீக்கின பூண்டு ஒரு கை அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ இதையும் நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். எப்படி நத்தல் நறுங்கலமாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடேறின உடனே ஒரு பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதை வதக்கிக்கிடலாம். உப்பு இந்த சமயத்தில் போடுறதுனால வெங்காயம் சீக்கிரமாகவும் வதங்கிடும். அதே சமயத்தில் வெங்காயத்தில் நல்லா உப்பு பிடிச்சி இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே சிக்கன் ரோஸ்ட் பண்ணும்போதுல வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடணும், இதை மாதிரி ப்ரௌன் கலரில். இப்போ அடுத்ததாக நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கன் பீசஸை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். எப்போவுமே சிக்கன் பீசஸ்லேருந்து நிறைய தண்ணி பிரிஞ்சு வரும். நம்ம ரோஸ்ட்டாக பண்ணுறதுனால இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம செய்யணும். இப்போ அப்படியே இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்தே தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதிலே நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50% அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கிறது மாதிரி இருக்கும். அதனால தான் தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டே தான் இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ திரும்பவும் இதை ஒரு மூடி போட்டு நம்ம வேக வைக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துலேயே நம்ம இதை பண்ணி முடிச்சது மாதிரி சீக்கிரத்தில் பண்ணிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு 90% அளவுக்கு நம்மளுக்கு சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் அதில் தண்ணி மட்டும் இருக்குது. இப்போ அதையும் நல்லா நம்ம வற்ற வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு குத்து அளவுக்கு கருவேப்பிலையை இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாளிக்கும் போச்சில் போடாதீங்க. இப்போ சேர்க்கும் போச்சில் அதனுடைய மனம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிடும் போச்சில் நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ அதில் மீதி இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே நம்மளுக்கு ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம பக்கத்தில் இருந்து அதை அப்படியே கிண்டி விட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இறக்க போகிற சமயத்தில் நம்ம ஒரு குத்து அளவுக்கு கொத்தமல்லி தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிடலாம். இப்போ அப்படி சூடாக பரிமாறணும் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இன்னும் ட்ரை ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் போல் இதை அடுப்பில் வச்சு இதை மாதிரி சுண்டை வரட்டி எடுத்துட்டிங்கன்னா செம்மையாக வந்துடும். எங்களுக்கு இந்த டேஸ்ட்டு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இது முடிய செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதையே செய்ய தோணும். பாராட்டும் நிச்சயமாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.